Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம சேனல்ல சூப்பரான டேஸ்டியான தேங்காய் சட்னி எப்படி அரைக்கலாம்னு பார்க்கலாம். தெரியாதவங்களுக்கு சொல்றேன். தேங்காய், இஞ்சி, பூண்டு, காரத்துக்கு தக்கன பச்சை மிளகாய், உங்களுக்கு எவ்வளவு காரமோ அதுக்கு தக்கன எடுத்துக்கோங்க. கொத்தமல்லி தழை இருந்தா எடுத்துக்கலாம். இன்னைக்கு நான் கருவேப்பிலை எடுத்துர்க்கேன். பொட்டுக்கடலை, கல் உப்பு சேர்த்து அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிச்சிக்கலாம். 1-2 அடிச்சிட்டு மறுபடியும் தண்ணி ஊற்றி மறுபடியும் அரைச்சி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ நம்ம தாளிச்சிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சோடனே கடுகு, உளுந்தம்பருப்பு, காஞ்ச வத்தை, கருவேப்பிலை தாளித்து நம்ம சட்னியில் சேர்த்துட்டோம்னா சூப்பரான டேஸ்டியான தேங்காய் சட்னி ரெடி. தண்ணியாக வேணும்னா தண்ணி சேர்த்திக்கலாம். தண்ணியாக இருந்துச்சுன்னா நல்லாயிருக்கும். அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்திட்டு நம்ம வீட்டில் வந்து இன்றைக்கி இட்லி சுட்டு தேங்காய் சட்னி தான் அரைச்சேன். சரி உங்கள்கிட்ட ஷேர் பண்ணலான்னு எடுத்தேன். இந்த சட்னி பிடிச்சிருந்துச்சுன்னா கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் அடுத்த வீடியோ என்ன போடலான்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். கண்டிப்பாக வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாலும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.